Hi friends, வணக்கம். இது 90 தமிழ் சேனல். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழ இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கங்க. இப்போ டெய்லரிங்க்கு நீங்க எந்த மெஷின் வாங்கலாம் அப்படின்ட்டு நிறைய क्वेश्चंस இருக்கு. டெய்லரிங்க்கு நம்ம இந்த மெஷின் தான் பெஸ்ட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இப்போ வீட்டில் தைக்கிறவங்க சின்ன மிஷின் வச்சுருப்பாங்க, ஏன் அவங்களுக்கு அதை கரெக்டாக தைச்சிப்பாங்க. ஆனால் வெளியில் தைக்கும்போது பெரிய மிஷின் வச்சுருப்பாங்க. எல்லா மிஷினுமே பெஸ்ட்டு தான். ஆனால் அதில் கம்பெனி நம்ம எந்த கம்பெனி வாங்குகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மலாக பெரிய மிஷினே வாங்கலாம். சின்ன மிஷினை விட பெரிய மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். நான் இது வரைக்குமே பெரிய மிஷின் தான் யூஸ் பண்ணுறேன், ஆனால் மோட்டர் வச்சு யூஸ் பண்ணுறேன். அதை விட பெரிய மிஷின் எல்லாமே இருக்குது. நிறையா நியூ மாடலு எல்லாமே நிறைய வந்திருக்குது. அது கடைகளுக்கு யூஸ் பண்ணும்போது நமக்கு அது நிறைய இருக்கும். ஆனால் நான் கடையில் யூஸ் பண்ணும்போதுமே நான் பெரிய மிஷின் தான் நான் வச்சுருந்தேன். ஒரு நார்மல் பெரிய மிஷின் வச்சுருந்தேன். ஒரு 3-4 மிஷின் வச்சுருந்தேன். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறவங்களாட்டா இந்த மிஷினே நமக்கு பெரிய மிஷின் போதுமானது. என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதுவே போதும். இல்லை நீங்கள் இன்னும் மாடலாக தைக்கணும், ஈஸியாக தைக்கணும், நிறையா காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் பிராண்டடாக மிஷின் நிறையா இருக்குது. எல்லா ரேட்லேயுமே இருக்குது. நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. எம்ப்ராய்டிங் போடுற மாதிரி இருக்குது, தையல் நிறையா மாடலில் போடுற மாதிரி இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாமே விசாரித்து நீங்கள் வாங்குங்க. மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறதான் மிஷின் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மிஷின் தான் பெஸ்ட்டு, அந்த மிஷின் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. மிஷின் எது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்ம வச்சு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் மிஷின் இருக்குது. தையல் மிஷின் பொறுத்தவரை இப்போ நான் பெரிய மிஷின் சாதா மிஷின் தான் வச்சுருக்கிறேன். எனக்கு இதுவே போதுமானது, இதுவே போதும் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு விருப்பம் எதுவோ அது நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதிலே நான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ துணி தைப்பேன், ஆனால் நல்லா உழைக்குது, நல்லா போகுது, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நல்லா போயிட்டு. இது பார்த்திங்கன்னா பெரிய மிஷினு. இது ஒரு 10,000 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடும். இது பார்த்திங்கன்னா சின்ன மிஷினு. இது ஒரு 7,000 அந்த மாதிரி கிட்டத்தட்ட வரும். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா 30,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயே நிறைய மாடல்லாம் இருக்குது. இதிலே எம்ப்ராய்டிங் போடுறது, அந்த மாதிரி ஸ்டிச்சஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது எல்லாமே இருக்குது. இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க மிஷினு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.